கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஆனால் நார்மல் அப்பம் கிடையாது, ரவா அப்பம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரவா அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். இது நார்மல் ரவை, நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வீட்டில் இருக்க இந்த கிளாஸில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணுறேன். நீங்கள் பவுல் இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாம், அண்ட் கப் இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது இருக்கட்டும். இப்போது ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். அந்த சாஸ்பேனில் நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருந்தேன். அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிளாஸ் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கேஸ் மேலே வச்சுட்டேன். வெல்லம் லைட்டாக கரைய ஆரம்பிக்குது. பாருங்கள், இப்போ இது நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கிளாஸ் ரவையில் ஸ்ட்ரெயின் பண்ணி டைரெக்டாக சேர்த்துக்கலாம். ஆறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது, சூடாகவே நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போது இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரவை கூட இந்த வெல்லத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் நம்ம நல்லா ரெஸ்ட் கொடுத்து இதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இது இருக்கட்டும். 15 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், ரவெலாம் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகுன்றதுனால ரவை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணாது, ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி இருக்க தான் செய்யும். இப்போ இது இருக்கட்டும். ரவை இந்த மாதிரி ஊறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். நம்ம தண்ணி எதுவுமே விடலை. வெல்லம் கரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி 1-2 அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நான் அரை கிளாஸ் தேங்காய் நல்லா திருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு அரை கிளாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூடவே நான் 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு வேணான்னா மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிளாஸ் தேங்காய், துருவின தேங்காய், 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அண்ட் ஒரு சிட்டிகை உப்பு நான் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு விஸ்க் வச்சு இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னா அப்படியே நம்ம அப்பத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம அப்பம் நல்லா சாஃப்டாக அண்ட் ஸ்பாஞ்சியாக வரும். இப்போது இதில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் தண்ணி வேணும்னா பால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போது இது தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும், அண்ட் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. குழி பணியார சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா இது நான்ஸ்டிக், அதனால் லைட்டாக நான் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அப்பத்தை இதில் ஒன்று ஒன்றா ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா குக்காக ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், சைட்லலாம் எந்த அளவுக்கு குக் ஆகுதுன்ட்டு. அண்ட் இது செய்யும் போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள்
ஊற்ற விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ ஒன் சைடு வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அண்ட் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரவைன்றதுனால அடிக்கடிக்க மாவு வந்து திக்காயிடும். நீங்கள் வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு பக்கமும் வெந்துடுச்சு. நம்மளோட அப்பத்தை வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நான் வந்து இன்னொரு மெத்தடும் காட்டுறேன். அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர்னை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம அப்பத்தை இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி ஒரு பக்கம் வந்து நல்லா செவந்து வந்த உடனே நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். நீங்கள் ஆயில் வேணான்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு ஆயில் இருந்தாலும் ஓகே அப்படின்றவங்க நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் இன்னொரு அப்பமும் வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம அப்பத்தை திருப்பி போட்டு வெந்த உடனே வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரவை அப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.